இலங்கையில் இன்று முதல் புதிய நடைமுறை ஆட்பதிவு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இலங்கையில் இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் புதிய நடைமுறை தொடர்பில் ஆட்பதிவு திணைக்களம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி புதிதாக பிறக்கும் குழந்தைகளுக்கான பிறப்பு சான்றிதழில் தேசிய அடையாள இலக்கத்தை உள்ளீடு செய்யும் நடைமுறை இன்று முதல் ஆரம்பிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தை பிறப்பின் போது பதிவாளர் நாயகம் திணைக்களத்தினால் வழங்கப்படும் பிறப்பு சான்றிதழில் ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்படும் தேசிய அடையாள இலக்கம் உள்ளீடு செய்யப்பட உள்ளது. புதிய பிறப்பு சான்றிதழை பெறும் குழந்தைக்கு தனக்கு 15 வயது பூர்த்தியானதன் பின்னர் தேசிய அடையாள அட்டையை பெற விண்ணப்பிக்கையில் பிறப்பு சான்றிதழில் உள்ள அடையாள இலக்கத்திலேயே தனக்கான தேசிய அடையாள அட்டையை பெற முடியும். இந்த முறைமையின் ஊடாக ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் போது பிறப்பு முதல் அனைத்து நடவடிக்கைகளுக்காகவும் ஒரே அடையாள இலக்கத்தை பயன்படுத்துவதால் தனிநபர், கல்வி, சுகாதாரம், நிதி மற்றும் சமூக தரவுகளை சேமிக்க அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு இலகுவானதாக அமையும். இந்த புதிய பிறப்பு சான்றிதழ் வழங்கும் பரீட்சார்த்த திட்டம் கம்பகா, தெஹ்வலை, ஹங்குரங்கெத்த, குருநாகல், ரத்னபுரி மற்றும் தமன்கடு ஆகிய பிரதேச செயலகங்கள் ஊடாக முன்னெடுக்கப்பட உள்ளன.